பறையர் இந்துவோ வரக்கூடாதுன்னு அடிச்சு அந்த லேடியை விரட்டுறீங்க, வன்னியர் பெண்ணா அடிச்சிருக்கீங்க. இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் நடந்திருக்கு, செய்திகள்லாம் நீ கேட்டிருப்பீங்க. அதையெல்லாம் விட்டுட்டு அயோத்தி மண்டபத்தில் ஏதோ பிரச்சனை, இந்து அறநிலைத்துறை கைப்பற்றுறாங்களாம். இதை கைப்பற்றி அவங்களுக்கு என்ன லாபம்? நாட்டில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு இருந்துகிட்டு இருக்கு, அவன் வண்டி எடுக்க பயந்துகிட்டு இருக்கான், பக்கத்தில் ஒரு கடைக்கு போனா நடந்து போய் அப்படி யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. பிரச்சனையை பத்தி பேசாம ஒண்ணுமே இல்லாம ஒரு முறைகேடு நடந்த, தவறு நடந்த ஒரு நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்த, இன்னும் சொல்ல போனா அந்த கோவில் இந்துக்கள் வழிபாட்டு உரிமையை ஒழுங்குபடுத்த தான் வருது, இந்துக்களுக்கு உதவி செய்ய தான் அறநிலைத்துறை வருது. இது ஒன்னை திமுக ஏதோ திட்டமிட்டு இதுல தடுக்கிற மாதிரி பாருங்க. பிரச்சனையே இல்லாத விஷயத்தை பிரச்சனையை உண்டு பண்ணுவது. அப்ப இது ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து பண்றாங்க? இவங்க ஒரு கவுன்சிலர், உமானந்தன் கவுன்சிலரா இருக்காங்க. அந்த ஏரியால கால்வாய் பிரச்சனை, சாக்கடை பிரச்சனை, ஸ்கூல் பிரச்சனை, கொசு மருந்து ஒழுங்கு அடிக்கிறாங்களா, பேருந்து நிறுத்தம் சரியா நிக்குதா, இந்த மாதிரி பிரச்சனைகளை பேசதானே உங்களை கவுன்சிலர் ஆக்குனாங்க. ஆனா நீங்க போய் சம்பந்தமே இல்லாம கோவில அறநிலைத்துறை கையில் எடுக்குதா, அதனால ஆபத்து. அறநிலைத்துறைங்கிறது சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு, நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்ட அமைப்பு. நானும் நீதி